எல்லாருக்கும் வணக்கங்க. வாங்க இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் ஒரு சூப்பர் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை மாவு சீனி ரெண்டுமே வச்சு நம்ம செய்ய போகிறோம். நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும். 1/4 கிலோ கப் அளவு எடுத்துருக்குறேன். இப்போ இது ஒரு கடாயில் வச்சு நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். கூட்டி வச்சுட்டு கொஞ்சம் வறுக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் வறுக்க ஆரம்பித்தோடனே நம்ம இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், கோதுமை மாவுலேருந்து ஒரு மணம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாத்திரம் மாற்றி லேசாக கொஞ்சம் நேரத்துக்கு ஆற விட்டுறலாங்க. இப்போ அதே கப் அளவு நான் 1.25 கப் அளவு சீனி எடுத்துருக்குறேன். 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் கரெக்டாக வரும். மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக சூப்பரான டேஸ்ட்டான மிட்டாய் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், அந்த சீனி லைட்டாக கொதிக்கட்டும். ரொம்ப கரைஞ்சி போகணும் அப்படின்னு பக்குவம்லாம் கிடையாது. ஒரு கம்பி போதும் பக்குவமும் தேவையில்லை. இது லைட்டாக கரைஞ்சாலே போதும், ரொம்ப கரைய தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்துடட்டும். பாருங்கள், இப்போ பாதி வந்து சுகர் கரையாமல் தான் இருக்குது. கரையாமல் இருந்தால் தான் நம்ம அந்த மிட்டாய் சாப்பிடச்சில் சுகர் ஒன்று ஒன்றா கடிப்படுறதுக்கு அது ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவு இதில் கொட்டிடலாம். மொத்தமாக கொட்டிட்டிங்கன்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சமாக கொட்டிக்கலாம். கொஞ்சம் கட்டி நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பி நீங்கள் மீதி கொட்டிக்கலாம். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுறதுனால ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா சிம்மில் இருக்கிறனாலும் சிம்மில் இருக்கலாம். நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் முதல்ல இப்போ தான் புதுசாக செஞ்சு பார்க்குறீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பத்தை வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு வந்து நெய் நிறைய தேவையில்லை. நான் ஒரு 2-3 ஸ்பூன் மட்டும் சேர்க்கலான் இருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்களவு சேர்த்துக்காங்க. இல்லை நெய் தேவையில்லைனா நீங்கள் ரீபண்ட் ஆயில் கூட எதனாலும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் தான் இதில் சேர்த்துக்கேன். இதுக்கு வந்து நெய் அதிகம் நமக்கு தேவைப்படாது. இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கலந்து விட்டு உடனே நல்லா சுற்றி அந்த கடாயில் ஒட்டாத அளவுக்கு பிரிஞ்சு வரும் பாருங்கள். அதுதான் சரியான பக்குவம். அப்படியே நல்லா கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. நீங்கள் இப்போ கலருக்கு கலர் பொடி சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பிஞ்சு அளவு கேசரி தூள் சேர்த்துருக்கேன் லைட்டாக. இப்போ அது ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இன்னொரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம நெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். ஃபுல்லாக நெய் சுற்றி நல்லா தடவிடுங்க. மேலே வரைக்கும் நல்லா தடவிக்காங்க தட்டில். அப்போ தான் நம்ம கொட்டாமல் வரும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே அதை கொட்டிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா விளைச்சி விட்டுட்டு ஈவனாக வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் 2 தட்டு தட்டி வச்சிடலாங்க. இப்போ ஸ்பூனை வச்சு நல்லா நம்ம தட்டி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த பாருங்கள் பார்க்கறதுக்கு தெரியும். நல்லா கொஞ்சம் காஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் தட்டிக்கலாம். பார்த்திங்களா, இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா ஆறினதுக்கப்புறம் தான் நம்ம செய்யணும், இல்லைன்னா கொஞ்சம் கிளுப்பாக இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு இது ஃபுல்லாகவே நம்ம நல்லா தேய்ச்சி விட்றலாம். நம்ம காய்கறி கட்டுற ஃபுல்லாகவே நம்ம பரப்பி விட்டுட்டோம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம பீஸ் போட்டால் சூப்பராக வந்துடும் ரெடி மிட்டாய். இப்போ நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கட்டமான ஷேப்பில் தான் போட போகிறேன். முதல்ல இந்த அளவுக்கு நேராக கோடு போட்டுடலாம். இப்போ நம்ம அதே கட்டையை திருப்பி வச்சு நம்ம குறுக்க கோடு போட்டுக்கலாம். கரெக்டாங்க பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு மிட்டாய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கரெக்டாக லெவலாக போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பரான கோதுமை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வந்திருக்கு. பாருங்கள், உள்ளேயும் பாருங்கள் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், இது குழந்தைங்களை விரும்பி சாப்பிடவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நான் வந்து குறிப்பு என்னென்னா, நான் இப்போ ஒரு கோதுமை மாவு ரேஷன் கடை கோதுமை மாவை தான் நம்ம திரித்து வச்சுருக்கோம். நல்லா கழுவி காய போட்டு திரித்து எடுத்து சளிச்சு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அதில் தான் இந்த ரெசிபி செஞ்சுருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்துடுச்சு. இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் இதை மாதிரி செஞ்சுக்கிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.